ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் வாழைக்காய் வடை செஞ்சு காட்ட போகிறோம். வாழைக்காயில் பஜ்ஜி செஞ்சு பார்த்துருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. வாழைக்காயில் வடை செய்யலாம். இந்த வடை நல்லா டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மாலை நேரத்தில் இந்த மாதிரி மழை நேரத்தில் சாப்பிட வேண்டிய ஸ்நாக்ஸு. டீயோட இந்த வடையை சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியான வாழைக்காய் வடையை நம்ம சேனலில் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறோம். வாங்க செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழைக்காய் வடை செய்யலாம். இப்போ வாழைக்காய் வடை செய்கிறதுக்கு நான் ஒரு 2 நல்லா காயான வாழைக்காய் 2 எடுத்து தோல் சீவி வச்சுருக்கேன். இதை நம்ம துருவி எடுத்துக்கலாம். இதை துருவி எடுத்து நம்ம வாழைக்காய் வடை செய்ய ஆரம்பிக்கலாம். இதை துருவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு துருவி வச்சு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இது இந்த மாதிரி துருவி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் போட்டுக்குங்க. இப்போ இதில் நம்ம ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் சேர்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா சாப் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4-5 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்குங்க. அந்த வெங்காயம்லாம் சேர்த்த பிறகு பவுல் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, வேறு இதில் மாற்றிட்டேன். அதோட கடலப்பருப்பு மாவு 1 கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அரிசி மாவு ஒரு சின்ன கப்பில் பாதி அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது எதுக்குன்னா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக கிறிஸ்பினஸ்க்காக அரிசி மாவு போடுறோம். அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம். கொஞ்சம் பெருங்காயம், அதோட தேவையான அளவு உப்பு போட்டு இதை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது இந்த அளவுக்கு வடை மாவு அளவுக்கு பிசைஞ்சாயிடுச்சு. இந்த அழகாக இப்படி ரவுண்டாக பிடிச்சி வடை தட்டி நம்ம எண்ணெயில் போடலாம். இப்போ இது 2 நிமிஷம் அப்படியே ஓரமாக இருக்கும். இப்போ எண்ணெய் வச்சு அடுப்பில் எண்ணெய் சட்டியில் எண்ணெய் வச்சு எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வடை மாவில் நீங்கள் இந்த அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி தண்ணியை எண்ணெயை வச்சு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி திக்கான கவர் இருந்தாலும் சரி, இல்லை கையிலே வச்சு கூட தட்டலாம். பிகினர்ஸ்லாம் இந்த மாதிரி திக்கான கவரில் வச்சு நல்லா தட்டி எடுத்துட்டு இப்போ இந்த எண்ணெயில் இது போடுங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு எடுத்து போடுங்க. எப்போவுமே ஒரே மாதிரியாக குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு பிடிக்காது. கொஞ்சம் விதவிதமாக செஞ்சு கொடுத்தா தான் அவங்க சாப்பிடுவாங்க. எப்போவுமே வாழைக்காயில் பஜ்ஜியே செஞ்சு தரீங்க, வேறு ஏதாவது செஞ்சு கொடுங்க சொல்லும்போது நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். எனக்கு நல்லா வந்துச்சு. பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நல்லா வரும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மழை நேரத்தில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வீட்டிலையே செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கும் ஃபுல்ஃபைட் அது மாதிரி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நாமளும் ஏதோ ஒன்று நல்லதாக திருப்தியாக செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரியே நீங்களும் வீட்டில் வாழைக்காயில் பஜ்ஜி மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வடை இதெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி தானாக அது போட்ட பிறகு தானாக மேலே எழும்பி வரும். இதை ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்குங்க. ரெண்டு சைடும் நல்லா வேகட்டும். இந்த அளவுக்கு இது பொரிஞ்சு வந்துடுச்சு. இது நல்லா எண்ணெய் சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கின உடனே உள்ள வரைக்கும் நல்லா வெந்துடும். இதை
நல்ல எண்ணெயை வடித்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சு அதில் எடுத்துக்கோங்க. இதே போல் மற்ற எல்லா மாவுலேயும் வடையை போட்டு எடுத்துடலாம். மற்ற எல்லா மாவுலேயும் வடையை போட்டு எடுத்துடலாம். நல்லா நடுவில் நைஸாக வர மாதிரி போட்டுக்கோங்க. வாழைக்காயில் நீங்களும் வடை செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த மழை நேரத்தில் நல்ல ஸ்நாக்ஸு. இந்த மாதிரியே இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறோம். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எங்கள் வடை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். எங்கள் வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.